உங்களுக்கு பட்ஜெட்லேயே வெஜ் அண்ட் நான்வெஜ் ஃப்ரைட் ஐட்டம் உங்கள் வீட்டிலேயே உட்காந்து சாப்பிடணுமா? தேட்டரில் மட்டும் கிடைக்கிற இந்த பாப்கார்ன் சீசன் உங்கள் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றதுக்கு எங்கே கிடைக்குதுன்னு தெரியணுமா? வேஃபிள்ஸ் தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் ஃபில்லிங்ஸ் அண்ட் பேக்கரிக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ஒரே ஸ்பாட்டில், அதாவது ஹோம் பேக்கர்ஸாக இருக்கட்டும் அண்ட் பேக்கரியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரே ஸ்பாட்டில் கிடைக்கிற இடம் தான் பெரம்பூர் ஜவஹர் நகர் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட்டில் இருக்க பவானி எசன்ஸ் அண்ட் ஃப்ரோசன் ஃபுட். நம்ம கிட்ட பாப்கார்ன் சீசனிங் ஹோல்சேலில் ரீட்டைல் ரேட்டில் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு பேக்கெட் வேணாலும் கூட கொரியர் அனுப்பிச்சு வைக்கலாம். ஐஸ்கிரீம் பல்க்லாம் வெனிலா ஸ்ட்ராபெரிலாம் $290 rupeesலேயே கிடைக்கும். ரெடி டு ஃப்ரை ஐட்டம்ஸ், நான் வெஜிடேரியன், வெஜிடேரியன் கிட்டத்தட்ட 300 வெரைட்டிஸ் மேலே சில யூனிக்கான ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் பட்ஜெட்லேயே சமைச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சாப்பிட்டுக்கலாம். நம்ம சென்னையிலே எல்லா ஐட்டமும் ஒரே ஸ்பாட்டில் நீங்களே போயிட்டு எடுக்கிற மாதிரி சூப்பர் மார்க்கெட் டைப்பில் இருக்கிற ஒரே இடம் நம்ம பவானி எசன்ஸ் அண்ட் ஃப்ரோசன் ஃபுட்ஸ் தான். மற்ற டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.